இடம்பெறும் நமது தேசிய கொடியினை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் ரஜினி தொடர்ந்து மங்கள வெற்றியை கொடுப்பதற்காக எல்லோருக்கும் வணக்கம். இன்று எங்களுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் குறிப்பிட்டது போன்று, எங்களுடைய அமைச்சர் ஜெயக்குடி அவர்கள் குறிப்பிட்டது போன்று,
எங்களுடைய உறுப்பினர் பவானந்தராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போன்று உண்மையிலேயே இன்று எங்களுக்கு அல்லது எங்களுடைய பிரதேசத்திற்கு யாழ்ப்பாணத்துக்கு மிகவும் ஒரு முக்கியமான நாளாகும். பிமல் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது சொன்னார்கள், அவர்கள் அதாவது எண்ணெய் என்பது எரிபொருள் என்பது சக்தி அல்லது வலு, அப்போ அந்த சக்தியை எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் 29 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நம்ம ஆரம்பித்திருக்கின்றோம். அப்போ அந்த நடவடிக்கைகளை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கான தேவை இருக்கின்றது. அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது வேறு எதுவுமல்ல, இந்த காங்கேசன் துறை பிரதேசத்தில் பெரிய ஒரு தொழிற்பேட்டை ஒன்று உருவாக போகின்றது. அப்போ அந்த தொழிற்பேட்டைக்கு தேவையான அடிக்கட்டுமான அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கின்றது. அப்போ அந்த வேலையின் நிமித்தமாக அதில் விஷேடமாக எங்களுக்கு எரிபொருள் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இதனால் வரைக்கும் நாங்கள் கொழும்பையை நம்பி வாழுகின்ற ஒரு சூழல் அல்லது எரிபொருளுக்கு எங்களுக்கு இருந்தது. அதற்கு நான் இப்பொழுது இன்றையிலிருந்து எங்களுக்கு உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலேயே எங்களுக்குரிய வளங்களை களஞ்சியப்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் இதை களஞ்சியப்படுத்துவதற்கும் எதிர்வரும் காலங்களில் அந்த களஞ்சியத்திற்கு நேரடியாக ரயில் மூலமாகவே எரிபொருளை கொண்டு வந்து நிரப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போல் எதிர்வரும் காலங்களில் உருவாக போகின்ற இண்டஸ்ட்ரியல் சோன், அதற்கும் இந்த எங்களுடைய ரயில் பாதையை விஸ்தரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, பிமல் அவர்கள் கடைசியாக குறிப்பிட்டார்கள், இங்கு வருகை தந்திருக்கின்ற எரிசக்தி வலுசக்தி அமைச்சர் அவர்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டார். அமைச்சர் அவர்களை, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, அது மாத்திரமல்ல எங்களுடைய பெட்ரோலிய கூட்டுத்தாபத்தினுடைய தலைவராக இருக்கின்ற ராஜகருணா அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது கட்டாயமாக எங்களுடைய பிரதேசத்துக்கு வாருங்கள், யாழ்ப்பாணத்துக்கு வாருங்கள். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது யாழ்ப்பாண நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வெளியே செல்லுகின்ற போது இன்னமும் பல கிராமங்கள், பல தீவுகளில் பெட்ரோல் செட் இல்லாத, எரிபொருள் இல்லாத, வீதிகள் இல்லாத, வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அதை போன்றுதான் எங்கள் கொழும்பு நகரம் என்பது முன்னேறிய நகரமாக இருக்கின்ற பொழுதும் அதற்கு அங்காலை நாங்கள் அவிசாவலை தொட்டு பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பின்தங்கிய நிலை இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய யாழ் மாவட்டமும் யாழ் நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் ஏனைய பிரதேசங்கள், விசேடமாக நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களுக்கு எரிபொருள் நிலையமே இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் அவைகளையும் தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுங்கள். எங்களுக்கு விசேடமாக நீங்கள் நாடு தழுவிய ரீதியாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற, அதாவது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவது இல்லை என்ற கூற்றை மாற்றி எங்களுடைய பிரதேசத்திற்கு தேவையான அளவு எரிபொருள் நிலையங்களை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுங்கள் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க நாங்களும் கூட இறுதியாக இங்கு இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமில்லை, ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தை உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு வெற்றிகரமான அத்தியாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக அனைத்து மக்களும் ஒன்று சேருங்கள், அதற்கான ஆதரவுகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய நிகழ்வுக்கு இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இதற்கு நல்கிய ஒத்துழைப்புக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். ඔබ සිවදනාටම වණක්කම් අයුබෝවන්. අපි හිතනවා අද දිනේදී කනිජ බලශක්ති අමාත්‍යාංශයෙන් යාපනයේ දිස්ත්‍රික්ක ජනතාවට විශාල සේවයක් කළා. ඇමතුමා ප්‍රකාශ කළ පරිදිම අවුරුදු 29කට පස්සේ, එතන 1996න් පස්සේ කනිජ තෙල් අමාත්‍යාංශයට මයිටි ස්ථාවර භූමියක ඉතාම ඉහළ ඉඩ කඩක් සහිත තැනක, ඒ වගේම ආරක්ෂිත තැනක, ජනතාවට කිසිම කරදරයක් නොවන තැනක මේ වගේ ඉතාම ඉහළ ෆැසිලිටි එකක් නිර්මාණය කිරීම පිළිබඳව අපි ස්තුතිවන්ත වෙනවා කනිජ තෙල් අමාත්‍යාංශයට. ඒ වගේම අපි අද සාකච්ඡා කළා දුම්රිය දෙපාර්තමේන්තුවත් කනිජ තෙල් අමාත්‍යාංශයත් සංස්ථාවත් එකතු වෙලා මේ තෙල් ප්‍රවාහන කටයුතු දුම්රිය මාර්ගයෙන් කිරීම සංස්ථාවටත් ලාභයි, ආණ්ඩුවටත් ලාභයි, ජනතාවටත් ලාභයි. ඒ නිසා අපි මෙතන තිබෙන්නේ මේ විශාල සිමෙන්ට් ෆැක්ටරි එකට අයිති භූමිය. මෙතන වර්තමාන ආණ්ඩුව තීන්දුව කළා තිබෙනවා
මෙතන කර්මාන්තපුරයක් ගොඩනගන්න අපි සුනිල් හඳුනේත් ඇමතුමා මේ ස්ථානය විසිට් කළා මේ රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් සහ අපේ උරුපිනර්ලා එක්ක. ඒ නිසා අපි ඉල්ලීමක් කළා තියෙනවා රේල්වේ ට්‍රැක් එක ඉන්ඩස්ට්‍රියල් සෝන් එක දක්වා දික් කරන්න කියලා. ඒ නිසා අපි අද දිනේදී මූලික තීරණයකට ආවා රේල්වේ ට්‍රැක් එක මේ CPS ටෙල් මෙතන ස්ටෝරේජ් එකට ගේන්න. අපි ඉතාම ඉක්මනින් ඒ සම්බන්ධව වැඩ කටයුතු පටන් ගන්නවා. මොකද CP දැන් කනිතෙල් සංස්ථාවේ දූෂණ වංචා ඉහළ මට්ටමින් සිදු වෙන්නෙම නැහැ. සමහරට 15 කෙනෙක් දෙන්නේ චූටි දේවල් කරනවා ඇති. ඒ නිසා විශාල මුදලක් එකතු වෙනවා. ඒ මුදල් ඔවුන් බලාපොරොත්තු වෙනවා සංස්ථාවේ යටිතල පහසුකම් දියුණු කරන්න. ඒ නිසා සභාපතිතුමා ඇතුළු අධ්‍යක්ෂක මණ්ඩලය විසින් මේ රේල් පාරවල් ගොඩනගන්න පැහැදිලි සූදානමක ඉන්න අපි ඒකට සතුටු වෙනවා. වගේම අවසාන වශයෙන් අපි ඉල්ලා සිටින කැමැති කනිතෙල් ඇමතුමාට සහ සභාපතිතුමාට මාසකට සැරයක්වත් උතුරට එන්න යාපනයට එන්න. විශේෂයෙන්ම විශාල ප්‍රදේශ තිබෙනවා අපිට තෙල් පෙට්‍රල් ෂෙඩ් නැති. මට වඩා මේ මන්ත්‍රීතුමාලා දන්නවා. මුත් අපි දන්න දෙයක් තමයි අත්‍යවශ්‍ය තැන්වල පෙට්‍රල් ෂෙඩ් නැහැ. උදාහරණයක් ගත්තොත් ඩෙල්ෆ් වගේ දූපතක් 4000ක් විතර ජීවත් වෙනවා. එතන ටූරිසම් ප්‍රොමෝට් වෙනවා. හැබැයි එතන ෂෙඩ් එකක් නැහැ. ඒ නිසා තව ප්‍රදේශ තිබෙනවා. පරන්තන් පූනකරි නාවක් කුලිපාර ගත්තත් මම හිතනවා තව ෂෙඩ් අවශ්‍යයි. මේ තීව් ඒරියා එකේ ෂෙඩ් අවශ්‍යයි. ඒ නිසා යාපනයේ අතර කොළඹ වගේ තියෙන්නේ. කොළඹ නගරය දියුණුලා තියෙනවා. අර පාදු කවිස්සාවල පැත දියුණුලා නැහැ වගේ යාපනය දියුණුයි සිටි ඒරියා අනිත් පැති ටිකක් අතහැරලා තිබෙන්නේ. ඒ නිසා ඒවට ෂෙඩ් ලබා දෙන්න කියලා ඉල්ලා සිටිනවා. කිසිම මේ ඒවා ඕපන් ටෙන්ඩර් කම වලට ලබා දෙන්න කියලා ඉල්ලීම කරනවා. ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා ජාතික ජනබල දේශීය මක්කල් ශක්තිය ආණ්ඩුව සලකන්නේ ලංකාවම එකක් විදියට. ඒ නිසා තෙල් කියන්නේ එනර්ජි ශක්තිය. ඒ නිසා ලංකාව ගොඩනගන ශක්තිය තමයි අද අරගෙන අවිලා තිබෙන්නේ. විසුතුවන්ත වෙනවා පොදු ජනතාව වෙනුවෙන් අමාත්‍යංශයට මේ සම්බන්ධව මැදිහත් වීම ගැන බොහොම ස්තුතියි මෙතන නිලධාරි මණ්ඩලයටත් හැම කෙනාටම. සුබ උදෑසනක් හැමෝටම. අද ඇත්තටම මේ ප්‍රදේශයට විශේෂිත දවසක්. ඒ වගේම ප්‍රදේශයට වගේම යාපන දිස්ත්‍රික්කයට බොහොම වැදගත් කාර්යයක් අපි අද ආරම්භ කරනවා. ඒ කියන්නේ ඇත්තටම සිලෝන් පෙට්‍රෝලියම් ස්ටෝරේජ් ටර්මිනල් ආයතනයේ තෙල් ලීටර් ලක්ෂ 5,25,000ක ප්‍රමාණයක් ගබඩා කිරීම සහ මෙතනින් බෙදා හැරීම අද දින සිට උත්සවාකාරයෙන් ආරම්භ කිරීමයි අපි මේ සහභාගී වෙලා ඉන්නේ. ඒකෙදි ඇත්තටම මේ දක්වා පැවති ප්‍රමාදයන් ඒ වගේම ප්‍රදේශවාසීන්ට ලැබෙන සේවාවේ කාර්යක්ෂමතාවය වැඩි දියුණු කරන්න අපි අරමුණු කරගෙන තියෙනවා. ඇත්තටම අපේ රජය විසින් ක්‍රියාත්මක කරන ජනතාවට ඒ කියන්නේ විශේෂයෙන්ම ප්‍රාදේශීය ජනතාවට පහසුකම් සැපයීම සහ රජය විසින් රජ ආයතන විසින් දෙන සේවාව කාර්යක්ෂම කිරීමේ පරමාර්ථයෙන් මෙම කාර්යය තමයි ආරම්භ කළා. ඇත්තටම අද ජනතා අයිතියට ඒ කියන්නේ මෙතනින් එහාට ක්‍රියාකාරී මට්ටමට පත් කිරීමට ලැබීමට සහභාගී වීම පිළිබඳ මම බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා මේ අපේ පාලන අධිකාරියට ආයතනයේ. ඒ වගේම මේ පැමිණිලා සිටින අයටත් ස්තුතිවන්ත වෙනවා මේ සම්බන්ධයෙන් අවශ්‍ය සහයෝගය ලබා දීම ගැන. මම හිතනවා රජයේ විශේෂයෙන්ම ආරක්ෂාව තිබිය යුතු ප්‍රධාන අංශයක් වෙන බල ශක්ති අංශේ විදුලි බලය යනහම ඊළඟට ඇත්තටම ප්‍රධානම ප්‍රභවය තමයි තෙල් කංජ තෙල්. ඉතින් ඇත්තටම ඒක අපි උපරිමයෙන්ම ජනතාවට පෙර තිබුණාට වැඩිය කාර්යක්ෂමව සහ සාධාරණ මිලට දෙන්න අවශ්‍ය කටයුතු රජය විසින් හැම වෙලාවෙම කටයුතු කරමින් පවතිනවා. ඒකේ මොකද අනිවාර්යයෙන්ම ජනතාවට ඒකේ සහනය සහ ඒකේ ප්‍රතිලාභ ලැබෙන්න ඕනේ කියන අදහසින් තමයි අපි ආණ්ඩුවක් විදිහට කටයුතු කරන්නේ. ඒකේ එක අංගයක් විදිහට තමයි මේ කටයුත්ත ඇත්තටම මේ ආරම්භ කරන්නේ. මේක තවත් කාර්යක්ෂම කරන්න ඉස්සරහට අපි කලින් තිබිච්ච දුම්රිය මාර්ග සම්බන්ධයත් ඉස්සරහට ඉදිකරන්න අවශ්‍ය කටයුතු අද සාකච්ඡා කරා. විශේෂයෙන්ම අපේ මහා මාර්ග දුම්රිය ප්‍රවාහන සම්බන්ධ අමාත්‍ය විමල් රත්නායක මහතා විසින් ඊට අවශ්‍ය
ඍජු උපදෙස් දැනටමත් ලබා දීලා තියෙන්නේ. ඉදිරියේදී මේ ස්ථානයට දුම්රිය මගින් තෙල් සැපයීමට අවශ්‍ය කටයුතුද කඩිනමින්ම ක්‍රියාත්මක කිරීමට අවශ්‍ය සීලු මූලික එකඟතාවයල් අපි දැන් ඇති කරගෙන තියෙනවා. ඇත්තටම මේකෙන් විශේෂයෙන්ම යාපනයේ දිස්ත්‍රික්කයේ වගේම යාපනයේ නගරයෙන් පොඩ්ඩක් ඈතට වෙන්න මෙම ස්ථානයේ ඉදිකිරීම අපේ ලොකු අරමුණක් වුණා. මොකද ජනතාවට සහ අනිත් කර්මාන්තවලට නිවාසවලට ලොකු බලපෑමක් නොවන විදිහට මේක පිළිවෙලකට ඉඩ තියෙන තැනක අපිට ඇති කරගන්න ලැබීම හරහා මම හිතනවා ඒකේ ප්‍රතිලාභ ඉස්සරහට ජනතාවට ලැබෙයි. ප්‍රමාදයකින් තොරව දැන් සමහර කාලවල ඔයගොල්ලන්ට අත්දැකීම් ඇති යාපනයේට තෙල් එන්න මාසේ අන්තිමට එහෙම මාසේ මුලට දවස් දෙකක් යනවා සමහර ලාවට. දැන් මේ ප්‍රශ්න ඔක්කොම අපි විසඳන විදිහට තමයි මේක කටයුතු කරලා තියෙන්නේ. අවම වශයෙන් දවස් දෙක තුනකට තෙල් මෙතන ගබඩා කරන්න පුළුවන්. ඒ වගේම නිරතුරුවම අවශ්‍ය සැපයුම යාවත් කාලීන කරන්නත් අපි කටයුතු කරලා තියෙනවා. මම හිතනවා ඒක අපි හැමෝගෙම මේ ප්‍රදේශවාසීන් වගේම යාපන දිස්ත්‍රික්කෙම හැමෝගෙම ලොකු භාග්‍යයක් කියලා මම සලකනවා. ඒ වගේම අපි ආණ්ඩුවක් විදිහට කරන්න ඕන දෙයක් අපි කරපු දෙයක් විදිහට අපි අනිත් පැත්තෙන් අපි සලකනවා. මම හිතනවා මේ වගේ අපි ඉස්සරහටත් අවශ්‍ය සංවර්ධන කටයුතු කඩිනමින්ම ක්‍රියාත්මක කරන්න ආරම්භ කළා අවසන් කරන්න කටයුතු කරමින් පවතිනවා. ඒ පිළිබඳ විශේෂයෙන්ම අපිට මැතිවරණය වල විශේෂ සහායක් දුන්න මේ ප්‍රදේශවලට ප්‍රදේශයේ ඡන්දදායකයන් වගේම සියලුම ජනතාවට ස්තුතිවන්ත වෙන ගමින් මම දැන්ට නවතිනවා. வணக்கம். இன்றைய தினம் எமது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பொன்னான தினம் என்று கூறலாம். ஏனெனில் எமது அரசாங்கத்தின் ஒரு முயற்சியாக இந்த காங்கேசன்துறையிலே சுமார் 29-30 வருடங்களுக்கு பிறகு பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் ஒரு சேமிப்பு தாங்கிகள் இங்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் சுமார் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட எரிபொருளை இங்கு நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது எல்லோருக்கும் இவ்வளவு காலமும் நாங்கள் பிற இடங்களில் இருந்து தான் எமது தேவைக்கரிய எரிபொருளை பெற்றுக்கொண்டிருந்தோம். இனி இங்கிருந்தே விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்றுவக்கம் நமது அரசாங்கத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது இங்கே பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுக்கு தெரியும், காங்கேசன்துறை இப்பொழுது மிக வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்ற ஒரு பகுதி. கடல் மார்க்கமாகவும் சரி, ஆகாய மார்க்கமாகவும் சரி, போகிரத மார்க்கமாகவும் சரி, வீதியாகவும் கூட இலங்கையின் எல்லா பாகத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த வலிகாம்பழக்கின் காங்கேசன்துறையிலே இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் தாங்கிகள் அமைக்கப்பட்டிருப்பது வடகாணானம் முழுவதற்குமே இங்கிருந்து எமது எரிபொருளை விநியோகிக்கக்கூடிய ஒரு தடையின்றி விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று முதல் வழங்கக்கூடிய இருக்கின்றது. எனவே இந்த சேவையை மக்கள் எல்லோருக்கும் வழங்குவதற்காக நமக்கு இதை செய்து தந்த எமது அரசாங்கத்துக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும் போக்குவரத்து அமைச்சர் மற்றும் வேறுள்ள அமைச்சர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு மேலும் மேலும் இந்த பகுதியை நாங்கள் அபிவிருத்தி செய்து மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வழங்க இருக்கின்றோம். உதாரணமாக இனி ரயில்வே பாதை ஊடாகத்தான் இங்கு பெட்ரோலியம் எடுத்து கொண்டு இருக்கின்றோம். அதோட காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை முதலீட்டு வேலையை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே அதன் மூலம் இன்னும் பல சேவைகளும் வேலை வாய்ப்புகளும் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கும். எனவே அதற்காக உங்கள் எல்லோரையும் எங்களுக்கு ஆதரவு தந்து இதை சேவைகளை எடுத்து நடத்த ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.